வீட்டு குழந்தைகளுக்கு அடிக்கடி சளி பிடிக்குதா, நோய் எதிர்ப்பு சக்தியே இல்லாம இருக்கிறாங்களா, அப்ப கவலையை விடுங்க. ஜஸ்டீஷியா ஆடாதோடா அப்படின்ற நம்ம நாட்டு தாவரத்துல இருந்து தயாரிக்கக்கூடிய ஹோமியோபதி மருந்து தான். இந்த ஜஸ்டீஷியா ஆடாதோடா அப்படின்ற மருந்து மதர் டிஞ்சர் ஃபார்ம்ல வாங்கிக்கோங்க. ஹோமியோபதி மருந்து கடையில இருந்தோ ஹோமியோபதி மருத்துவர்கிட்ட இருந்தோ நீங்க வாங்கிக்கலாம். இத 1/4 டம்ளர் சுடுதண்ணியில 10 சொட்டு போட்டு 4 வேளை குடுத்தீங்கன்னா நெஞ்சு சளியா அப்படியே அழகா வெளியில கொண்டு வந்து குணப்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இருமல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னா இந்த ஜஸ்டீஷியா ஆடாதோடா அப்படின்ற மதர் டிஞ்சரை வாங்கி பயன்படுத்துங்க. இது சின்ன குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம். ரொம்ப இருமல் சளி நெஞ்சு சளி இருந்துச்சுன்னா அதை அழகா வெளியில கொண்டு வந்து ஒரு எக்ஸ்பெக்ட்ரண்ட் மாதிரி ஆக்ட் ஆகி அது வெளியில கொண்டு வந்து சளி கம்ப்ளீட்டா கிளியர் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. இதை நீங்க நேசிக்கக்கூடிய அன்பான உறவுகளுக்கும் சளினால பாதிக்கப்பட்டு கஷ்டப்பட்டு இருமிட்டே இருக்காங்கன்னா அவங்களுக்கும் மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இந்த மழை காலத்துல எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணும். சோ இது மாதிரி நல்ல தகவலுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்